ஃபெப்ரவரி ஆரம்பிச்சிருச்சு. ஃபெப்ரவரியில் நார்மலாகவே ஃப்ரூட்டிங் சீசன் ஆரம்பிச்சிடும். ஃபாரஸ்ட் ஃப்ரூட்டிங் சீசன். ஸோ ஃபாரஸ்ட் ஃப்ரூட்டிங் சீசன்னா வந்துட்டு இந்த சின்ன சின்ன பழங்கள் நீங்கள் பார்க்கலாம். அது வந்துட்டு ஹியூமன்ஸ் ரொம்ப பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பேர்ட் அனிமல்ஸ்லாம் அது வந்துட்டு நிறையா சாப்பிடும். அந்த சின்ன சின்ன பழங்க இருக்கும். பேர்ட்ஸ் வந்துட்டு மெயினாக அந்த பழத்தில் இருக்கிற புழுவை சாப்பிட வரும். அந்த பேர்ட்ஸுக்கு வந்துட்டு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த குக்கு ஜென்னஸ் இருக்குல்ல, வயலட் குக்கோ, எமரல்ட் குக்கோ, அப்புறம் வந்து டஃப், எமரல்ட் டஃப், அந்த பேர்ட்ஸ் ட்ரோங்கோ, ஸ்கொயர் டெயில் ட்ரோங்கோ, ரெக்கெட் டெயில் ட்ரோங்கோ ஆரம்பிச்சிருக்கணும். ஆக்சுவலி வந்துட்டு எனக்கும் தெரில என்ன தெரிலனா, இப்போ வந்துட்டு அங்கே உள்ள மரத்தில் வந்துட்டு அந்த ஃப்ரூட்டிங் ஆயிடுச்சா இல்லையான்னு. ஏன்னா இப்போ நாங்கள் போன விளாகில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த விளாக் டைமே வந்துட்டு பார்க்க போனால் ஃப்ரூட்டிங் சீசன் ஆகிருக்கணும். ஆனால் வந்துட்டு ஆகலை. என்ன காரணம் என்ன ஏதுன்னு எங்களுக்கு வந்துட்டு சரியாக தெரியல. மைக்ரேஷனும் ஆகலை, ஃப்ரூட்டிங் சீசனும் வரல. மேபி ரொம்ப மழை இந்த மாதிரி. ஆனால் போன வருஷம் வந்துட்டு எண்ட் ஆஃப் ஜனவரிலேருந்து ஏறக்குறைய ஒரு மார்ச் வரைக்கும் அந்த சீசன் இருந்துச்சு, ஃப்ரூட்டிங் சீசன். ஸோ இதெல்லாம் இருந்துச்சு. அப்போ வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு தெரியல. ஸோ இந்த வாட்டி நாங்கள் போய் பார்க்குறோம். நாங்கள் இந்த பேர்ட் தானே போன விளாக்ல இருக்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் போகல. ரேண்டமாக அங்கே அந்த ஸ்பாட்டில் போய்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் முடிஞ்சால் லேக் கார்டன் வந்துட்டு ஒரு சுற்றுவோமே, நடந்து ஒரு ஸ்மால் எக்ஸ்ப்ளோர் அந்த மாதிரி. லேக் கார்டன் உள்ளுக்கு போயிட்டிங்கன்னா நிறைய பாதைங்க பிரியும், நிறையா பார்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுக்குள்ளெல்லாம் பூந்து போய் பார்த்தா தான் ஒரு பேர்ட்ஸோட சவுண்டு கிடைக்கும். நம்ம எல்லாமே வந்துட்டு கிளியராக பார்த்து தெரிஞ்சு இது பண்ணலாம். கரெக்டாக பேர்ட்டை கண்டுபிடிக்க முடியும். அதோட சவுண்ட் வச்சு ஐடென்டிஃபை பண்ண முடியும் என்ன பேர்ட்னு. ஒரு நல்ல ஷாட் இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம். லெட்ஸ் கோ அண்ட் see என்ன பேர்ட் கிடைக்குது, என்ன மாதிரியான சிச்சுவேஷன் அங்கன்னு. ஃப்ரூட்டிங் சீசனாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு பொடி. எஸ், வந்துட்டு லேக் கார்டனுக்கு வந்தாச்சு. லேக் கார்டன் வந்துட்டு எங்கள் பிளேனே வந்துட்டு தூக்கிட்டு நடக்கிறது தான். ஸ்பெசிஃபிக்காக அந்த பட்டன் வரல. ஸோ எக்ஸ்ப்ளோர், ஸோ ஜஸ்ட் வாண்ட் டு எக்ஸ்ப்ளோர்னால ஃபுல்லாக நடக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ அந்த வேலை என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி வெயில் நல்லா இருக்குது. இந்த போன வாட்டி மாதிரி மழை இருட்டிக்கிட்டு இல்லாமல் க்ளீனாக நல்லா இருக்குது. ஸோ போய் பார்ப்போம். வெயில் வந்துட்டு இன்றைக்கி ஓகேவாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல லைட்டிங் இருக்குது. ஸோ ஹை செட் ஸ்பீட்டில் வச்சு நல்ல பிக்சர்ஸ் எடுக்கலாம், நல்ல ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஸோ இப்போ ட்ரை பண்ணுவோம். இந்த ரோடு பேர் வந்துட்டு ரெயின் ட்ரீ ரோட் அப்படின்னு. ரெயின் ட்ரீ ரோட்னா ஏன்னு சொன்னிங்கன்னா, இங்கே ஃபுல்லாக வந்துட்டு பெரிய பெரிய மரம் இருக்கும். இங்கே வந்துட்டு டைப்பிங்கில் வந்துட்டு இந்த மரத்தெல்லாம் வந்துட்டு நல்லா பாதுகாப்பாங்க. இந்த மரம் சாஞ்சு விழுந்துட்டா கூட அதை அழகாக எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க. ஸோ அதை வெட்டி தூக்கி போடாமல் அழகாக மறுபடியும் நடுவாங்க. இல்லைனா மறுபடியும் அது மேலேயே மண்ணு கொட்டி இந்த கீழே விழுந்த இடத்துல வந்து இரும்பெல்லாம் வச்சு அழகாக செய்வாங்க. நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே உள்ளுக்கு பூந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணலாம் நான் பார்ப்போம். நல்லா என்ஜாய் பண்ணி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி டயர்ட்னஸே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். ஸோ லெட்ஸ் எக்ஸ்ப்ளோர் டைப்பிங். ஸோ நாங்கள் ஒரு 1/2 மணி நேரம் நடந்திருப்போம். இப்போ நடந்ததில் வந்துட்டு எங்களுக்கு இப்போ இது மட்டும் தான் கிடச்சிருக்கு, ஒயிட் த்ரோட்டட் கிங்ஃபிஷர் எனக்கு கிடச்சிருக்கு. அவருக்கு ஒன்றும் கிடைக்கல. இங்கே வந்துட்டு ஒரு ஃப்ளேம் பேக் உட்பேக்கை வந்துட்டு பறந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ மேபி இப்போ நான் அடுத்தது அந்த உட்பேக்குக்கு போகணும்னு நினைக்கிறேன். என்கிட்ட இருக்குமே அந்த ஷார்ட் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த வாட்டி முடிஞ்சால் கொஞ்சம் நல்ல ஷார்ட் ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இங்கே இருக்க லைட்டிங்க்கு நம்ம வந்துட்டு ஒரு கிங்ஃபிஷரோட ஒரு ஷார்ட் எடுத்தேன். ஸோ அந்த ஷார்ட் வந்துட்டு 1/1600. ஸோ 1/1600 செட்டர் ஸ்பீட். ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஃப்ரீஸ் ஷாட், ஃப்ரீஸ் பண்ணலாம்.
ஆனால் நான் வந்துட்டு ஃப்ளையிங் ஷாட் ட்ரை பண்ணேன். நான் பயக்கிறதோ டிஎஸ்எல்ஆர். ஸோ நான் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள அது பறந்துருச்சு. ஸோ மேபி இன்னொரு இங்கேருந்து ரொம்ப தூரம் இல்லை, ஒரு 4 மரம் தாண்டி தான் அது போய் உட்காந்துருக்கு. மேபி இன்னொரு வாட்டி அது பறக்கும். ஸோ அது பறக்கிற ஷாட் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். பார்ப்போம். ஒரு பேர்ட் கிடைக்கிறது அவ்வளோ சின்னான விஷயமே இல்லை, அதுவும் கஷ்டம்தான். ஸோ பார்ப்பேன் என்ன பேர்ட்ரு என்ன கிடைக்கிது அப்படின்னு. இப்போதைக்கு எங்களுக்கு வந்துட்டு பெருசாக ரேரான சப்ஜெக்ட் எதுவும் கிடைக்கல. எங்களுக்கு கிடைச்சது எல்லாமே வந்துட்டு ஒயிட் த்ரோட்டட் கிங்ஃபிஷர், காமன் ஃப்ளேம் பேக் உட்பெக்கர், ஓரியன்டல் பைட் ஹார்ன்பில், இதுதான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸ்டீல் வந்துட்டு சுற்றிட்டு தான் இருக்கும். மணி வந்துட்டு இப்போ ஒரு 11 கிட்ட ஆக போகுது. இந்த ஃபுல்லாக அது லே கார்டன் வந்துட்டு சரியான பெருசு, அப்படியே தெரியும் உங்களுக்கு. லே கார்டன் வந்துட்டு முன்னாடி சரியான பெரிய இடம். உள்ளுக்கு இந்த மாதிரி நிறையா நடக்கிற பாதைகள்லாம் இருக்கும். அப்போ நார்மலி வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா வந்துட்டு பேர்ட்ஸ் வந்துட்டு வராது, வெளியே இந்த மாதிரி இருக்காது. அதெல்லாம் இப்போ மரங்கள்லாம் அப்படி ஒன்றா பின்னிக்கிட்டு இருக்குல்ல, ஸோ அந்த மரத்துக்குள்ளே தான் போய்ட்டு எப்பயுமே எல்லாம் ஒழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அடிக்கிற சூடு, அந்த வெயில்னால. அப்போ இந்த நார்மல் பேர்ட்ஸ், இந்த இப்போ இருக்கிற பேர்ட்ஸோட சாப்பாடு டைமுக்கு இது மட்டும்தான் வந்துட்டு அதுங்க வந்துட்டு வெளியே வரும். அந்த மாதிரியில் கிடச்ச பேர்ட் தான் அந்த சில பேர்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் ரேரான பேர்ட்லாம் வந்துட்டு எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. ஓரியன்டல் பைட் ஹார்ன்பில் இப்படி தான் க்ராஸ் பண்ணி போனாங்க. ஏதாச்சும் கொஞ்சம் வேறு மாதிரியான பேர்ட், கொஞ்சம் அழகான பேர்ட் கிடச்சிச்சின்னா நான் கண்டிப்பாக ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஸோ இப்போ தான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு ஷாட். ஓரியன்டல் பைட் ஹார்ன்பில் வந்துட்டு கீழே இறங்கி தான் அது வந்துட்டு சாப்பிட்டுட்டு போணுச்சு. ஸோ அந்த ஷாட் இருக்குது, அந்த ஷாட்டையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ பயணத்தை தொடருவோம். தான் நாங்கள் காடிக்கு வந்தோம். காடிக்கு வந்துட்டு இந்த ட்ரைபாட் கேமராலாம் உள்ளே வச்சுட்டு போயிட்டு சாப்பிட்லான்னு. லைட்டாக பசிக்குது. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோ பெருசாக எதுவும் கிடைக்கல. ஒயிட் த்ரோட்டட் கிங்ஃபிஷர், ஓரியன்டல் பைட் ஹார்ன்பில், பைட் க்ரில்லர், அப்புறம் பராக்கேட், லாங் டெயில் பராக்கேட், இதுதான் கிடச்சிச்சு. இதெல்லாம் காமன். இது இங்கே இந்த இடத்துல வந்துட்டு இதெல்லாமே காமன் தான். ரேரான சப்ஜெக்ட் எதுவும் இல்லை. ரேரான சப்ஜெக்ட் வேணும்னா கொஞ்சம் டீப்பாக போகணும். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் டவுன் பக்கத்தில் இந்த மாதிரி இருக்கிற வச்சு கொஞ்சம் கஷ்டம் தான் கிடைக்கிறதுக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளலாம் போய் பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தெரியும். போய் பார்ப்போம் எப்படி. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் பொட்குவாரிக்கு போகலான்னு இருக்கோம். ஸோ போன விளாக்கில் பார்த்துருப்பீங்க பொட்குவாரி. அங்கே வந்துட்டு இப்போ சொல்லியிருக்காங்க இது இருக்குது, வெஸ்டர்ன் ஹூடட் பீத்தா, அப்புறம் ப்ளூவிங் பீத்தா, இதெல்லாம் இருக்குன்னாங்க. ஆனால் அதுக்கெலாம் வந்துட்டு ஸ்பாட். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் போன வாட்டி புழு போட்டு வெயிட் பண்ண மாதிரி வெயிட் பண்ணோம். நாங்கள் இந்த வாட்டி வந்துட்டு அதே ஸ்பாட்டில் உட்காந்துருக்க வேணாம், நம்ம வந்துட்டு நடப்போம். ஸோ ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் பிளான். நடந்து பார்ப்போமே என்னதான் கிடைக்குதுன்னு. ஸோ சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு பொட்குவாரி. ஸோ இப்போ சாப்பிட்டு ஜுப்பா பண்ணுவோம்.
பார்க்க செம்ம துறவாக தானே இருக்கேன், எந்த ஆகணும். ஏன்னா அடித்த வெயில் சும்மா தக்கன்னு இருந்துச்சு. இப்போதான் இடையில தான் நாங்கள் வந்துட்டு கேள்விப்பட்டோம் இங்கே வந்துட்டு ப்ரௌன் ஹாக் அவுல் இருக்குன்னு. ஸோ அந்த ப்ரௌன் ஹாக் அவுலுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். டைப்பிங் தான் அதே பாதை தான். ஸோ இப்போ அதை தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சவுண்ட் கால் போட்டு வரல, செம்ம டயர்டாயிருச்சு. அதனால் இப்படியே சாஞ்சிட வேண்டியதான். அப்போட ஸோ இப்போ அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். கிடைக்குமா இல்லையானோ எங்களுக்கு சரியாக தெரில. பார்ப்போம். இன்னைக்கு சப்ஜெக்ட் ஓரளவுக்கு நல்லபடியாக கிடச்சிச்சு. என்கிட்ட இல்லாத ஒரு கொலெக்ஷன் எனக்கு கிடச்சிச்சு. செஸ்நாட் பிரஸ்டட் மல்கோவா அதுதான் எடுத்தாச்சு. ஷார்ட்லாம் செம்மையாக இருக்குது. வீடியோ மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆடி இருக்கும். ஏன்னா ட்ரைபாட் நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஹென்ஃப்ரீயாக தான் உள்ளெல்லாம் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன்னா வேறு வழி இல்லை. நான் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டேன், வீடியோஸ் ட்ரைபாட் இல்லாமல் தான் எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்குறேன். இது கிடச்சிருச்சுன்னா ஜூன். ஸோ எஸ், இன்றைக்கி எங்களுக்கு காமன் பேர்ட்ஸை தவிர வேறு எதுவும் கிடைக்கல. எக்ஸ்ட்ராவாக என்ன கிடச்சிச்சின்னா செஸ்நாட் பிரஸ்டட் மல்கோவா அது மட்டும்தான் கிடச்சிச்சு. இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு 6-6:30 மணிக்கு போல் கிளம்பலான்னு இருக்கோம். ஏன்னா செம்ம சூடு, வேர்த்துருச்சு பயங்கரமாக. ஏற்கனவே கருப்பா, இன்னும் வெயிலில் அப்படி தான் இருப்பேன் நான். நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி கிளம்புவேன். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு டே ட்ரிப் தான். ஸோ காலையிலேருந்து இன்றைக்கி வந்தோம். காமனான பேர்ட்ஸ் வந்து நிறையா கிடச்சி. கிங்ஃபிஷர், ஒயிட் த்ரோட்டட் கிங்ஃபிஷர், ஓரியன்டல் பைல் ஃப்ளை கேச்சர், பைட் த்ரில்லு, அதுக்கப்புறம் லாங் டெயில் பராக்கேட். அப்புறம் இங்கே வந்தோடனே செஸ்நாட் பிரஸ்டட் மல்கோவா கிடச்சிச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். இன்ஸ்டாகிராமில் கேட்கலாம், யூடியூப்பில் கூட கேட்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதோட எங்களோட டே ட்ரிப் வந்துட்டு முடியுது. கொஞ்ச நேரம், ஸோ இந்த விளாக் எண்ட் போகிறோன்னா கொஞ்ச நேரம் இங்கே நாங்கள் நடந்து பார்த்துட்டு நாங்கள் கிளம்பலான்னு இருக்கோம். ஸோ ஆஃப்டர் இந்த விளாக் முடிஞ்சு எங்களுக்கு அந்த ஏதாச்சும் ஒரு பேர்ட்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் இன்க்ளூட் பண்ணுவேன். அந்த ஃபோட்டோஸும் பாருங்கள். அண்ட் கமெண்ட், லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கி நோட்டிஃபிகேஷனாக வர வைங்க. சில்லா.